போதகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பான வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலேயும் இந்த 3வது மாதத்தினுடைய இறுதி நாளிலே கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துகிறவர்களாய் இந்த நாளிலேயும் இந்த வார்த்தைகளை, தேவனுடைய வார்த்தைகளை கேட்க கர்த்தர் தாமே உதவி செய்வாராங்க. அதற்கு முன்பதாக ஒரு சிறிய ஜெபம் ஏறெடுத்துவிட்டு நாம் வசனத்திற்கு நேராக கடந்து செல்வோம். எங்களை மிகவும் அன்பாய் அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த 3வது மாதத்தின் இறுதி நாளிலே கர்த்தருக்கு நன்றி செலுத்தும்படியாக, உமக்கு நன்றி படையல்களை ஏறெடுக்கும்படியாக இந்த நாளிலே நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு மக்களுடைய உள்ளத்திலும் கர்த்தர் கிரியை செய்யும். நாங்கள் உமக்கு நன்றியுள்ளவர்களாய் காணப்பட கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தாவீது தன்னுடைய சங்கீதத்திலே 103ஆம் அதிகாரத்திலே இவ்வாறாக சொல்லுகிறதை நாம் வேதத்திலே வாசிக்கலாம். 103வது சங்கீதம் 1வது வசனம் 2வது வசனம் வாசிப்போம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொல்லி தாவீது இங்கே எழுதியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நாம் கர்த்தர் செய்த உபகாரங்களை மறவாதபடிக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் தன்னுடைய அனுபவத்தின் வாயிலாக சொல்லுகிறார். என் ஆத்துமாவே, என் உயிரே, நீ கர்த்தரை ஸ்தோத்தரி, முழு உள்ளத்தோடு நீ கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் உனக்கு செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சகல உபகாரங்களையும் என்று சொன்னால் அவர் உனக்கு செய்த கனிவான செயல்களை எல்லாம் நீ மறவாதே. என்னென்ன கனிவான செயல்களை? அவர் அன்பும் நீதியும் கிருபையும் அன்பும் நிறைந்த தேவனாய் இருக்கிறார். அவர் என்னென்ன நன்மைகளை, உபகாரங்களை, கனிவான செயல்களை அவர் நமக்கு செய்திருக்கிறார் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கும் பொழுது அடுத்த வசனங்களிலே அவர் நமக்கு என்னென்ன செய்திருக்கிறார் என்று சொல்லி அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. 3வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி என்று சொல்லி வாசிக்கிறோம். உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நாம் செய்த அக்கிரமங்களை, பாவங்களை நமக்கு மன்னிக்கிறவராக இருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த பூமியிலே பாவங்களையும் அக்கிரமங்களையும் மன்னிக்க அவர் ஒருவரால் தான் முடியும். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இதை தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே நன்றாக அறிந்து வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 51வது சங்கீதத்திலே அவர் சொல்லுகிறார், என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவியருளும் என்று சொல்லுகிறார். என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமறை என்னை சுத்திகரிக்கும் என்று சொல்லி அங்கே தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவும். நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் அவர் மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய அக்கிரமங்களை மன்னித்திருக்கிறாரே, அதற்காக நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஜனவரி 1ஆம் தேதி ஆரம்பித்ததிலிருந்து இன்றைக்கு மார்ச் 31ஆம் தேதி வரை நாம் முடித்திருக்கிறோம் என்றால் அவருடைய கிருபை. எத்தனையோ நாட்கள் ஆண்டவரை தேடாமல் வாழ்ந்து விட்டோம், வேதத்தை வாசிக்காமல் வாழ்ந்து விட்டோம். ஆண்டவர் கிருபையாய் நம்மை மன்னித்திருக்கிறாரே. எத்தனை காரியங்கள் அவருக்கு பிரியமில்லாமல் நாம் வாழ்ந்திருந்தோம். ஆண்டவர் நம்முடைய அக்கிரமத்தை மன்னித்திருக்கிறார். ஸ்தோத்திரம். சங்கீதம் 85ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே வாசிக்கிறோம், உமது ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவத்தை மூடினீர் என்று சொல்லி அங்கே வாசிக்கிறோம். நம்முடைய அக்கிரமத்தை அவர் மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது மட்டுமல்ல, முதலாவது நம்முடைய அக்கிரமங்களை மன்னித்தார், 2வதாக நம்முடைய நோய்களை குணமாக்கினார் என்று வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அங்கே யாத்திராகமம் 23:25 சொல்லப்பட்டிருக்கிறது, உன் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் தண்ணீரையும்
ஆசீர்வதித்து உன்னிலுள்ள வியாதியை விலக்குவேன் என்று சொல்லி இருக்கிறார். நம்முடைய வியாதியை விலக்குகிற தேவனாய் இருக்கிறார். உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி என்று வாசிக்கிறோமே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது மட்டுமல்ல, யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 26வது வசனம் சொல்லுகிறது, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். பரிகாரி என்றால் மருத்துவர் என்று பொருள். அவர் நம்முடைய பரிகாரியார், நமக்கு மருத்துவராய் இருக்கிறார். எப்பொழுது அவர் நமக்கு மருத்துவராய் இருக்கிறார்? அவர் நம்மை நேசிக்கிறார், நம்முடைய நோய்களை குணமாக்குகிறார். அவர் நமக்கு வைத்தியராய் இருக்கிறார். மனுஷன் உலக பிரகாரமான மனிதனை போல அல்ல. கர்த்தர் நமக்கு அவர் பூரணமாய் குணப்படுத்துகிற மருத்துவராய் இருக்கிறார். அங்கே வசனம் சொல்லுகிறது, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். இப்போ எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். எப்பொழுது? அவருடைய நியமங்களை நாம் கை கொள்ளும் பொழுது, அவருடைய பார்வைக்கு செம்மையானவைகளை செய்யும் பொழுது கர்த்தர் நம்முடைய நோயை நம்மை விட்டு விலக்குகிறவராயிருக்கிறார். நம்முடைய அக்கிரமங்களை அவர் மன்னிக்கிறார். ஆகவே கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். நம்முடைய நோய்களை நம்மை விட்டு குணப்படுத்துகிறார். ஆகவே நாம் கர்த்தருக்கு நன்றியுள்ளவர்களாய் இருப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது மட்டுமல்ல, உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு என்று வாசிக்கிறோம். நம்முடைய பிராணனை, நம்முடைய உயிரை அழிவுக்கு விலக்குகிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவர் மாத்திரமே. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்கிறவர். சங்கீதம் 107ஆம் அதிகாரம் 20வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார் என்று வாசிக்கிறோம். அவர் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்மை குணமாக்குகிற தேவனாய் இருக்கிறார். ஆக கர்த்தர் நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்ததற்காக நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். நம்மை வியாதியிலிருந்து, நோயிலிருந்து காப்பாற்றினதற்காக, அழிவுக்கு விலக்கி மீட்டு கொண்டதற்காக நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். 4வதாக, கிருபையினாலும் இரக்கங்களினாலும் நம்மை முடிசூட்டுகிற கர்த்தராய் இருக்கிறார். கிருபையினாலும் இரக்கங்களினாலும் அவர் நம்மை முடிசூட்டுகிறார். கர்த்தருடைய கிருபை, நாம் இன்றைக்கு உயிரோடு வாழ்வது கர்த்தருடைய கிருபை. இந்த 3 மாதங்களும் கர்த்தர் நம்மை கண்மணி போல காப்பாற்றி வந்திருக்கிறார் அல்லவா, அவருடைய கிருபை. 2 கொரிந்தியர்களை வாசிக்கிறோம், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக அவருடைய கிருபை நம்மிடத்திலே பூரணமாய் விளங்கி இருக்கிறது. கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி இருக்கிறார். அவர் இரக்கமுள்ள தேவன். உபாகமம் 4ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம், அவர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார், தாம் செய்த உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார் என்று வாசிக்கிறோம். அவர் இரக்கமுள்ள தேவன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எருசலேமிலே தோமா ஒவ்வொருவருக்கும் 12 சீடர்களுக்கு சீட்டு போட்டார்கள், யாரால் எந்த ஊருக்கு ஊழியத்துக்கு போக வேண்டும் என்று சொல்லி. தோமாவுக்கு கிழக்கத்திய நாடுகள், இந்தியாவும் அதை சுற்றியுள்ள நாடுகளும் கிழக்கத்திய நாடுகளுக்கு சீட்டு வந்தது. தோமா சொன்னார், ஆண்டவரே, வேற எந்த ஒரு மூலை முடுக்குல போட்டாலும் நான் போகிறேன், இந்தியாவுக்கு நான் போகலை. ஏனென்றால் இந்தியர்களை குறித்து அவர் கேள்விப்பட்டிருந்தார். நான் இந்தியாவுக்கு போகலை என்று சொல்லிவிட்டு வந்து விட்டார். ஒரு நாள் இந்தியாவிலிருந்து கொந்தபோரஸ் என்று சொல்லக்கூடியதான் ஒரு மன்னன், ஒரு வணிகனை, நான் ஒரு நல்ல அரண்மனை கட்டுவதற்காக நீ எருசலேமுக்கு போய் ஒரு நல்ல தச்சனை அழைத்து கொண்டு வா என்று சொல்லி அனுப்பி இருந்தார். அப்பனேயு என்று சொல்லக்கூடிய அந்த வணிகன் எருசலேமுக்கு சென்றார். அவர், எனக்கு ஒரு நல்ல தச்சன் வேண்டும், அரண்மனை கட்டுவதற்கு, அதற்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுப்பதற்கு நல்ல தச்சன் வேண்டும் என்று தேடிக்கொண்டிருந்த பொழுது இயேசு கிறிஸ்து அங்கே போய் நின்றார்.
என்னிடத்தில் நல்ல ஒரு தச்சன் உண்டு, அவனை நான் தருகிறேன் என்று சொல்லி அந்த வணிகனிடத்தில் பேசி ஒரு ஒப்பந்தம் எழுதி கொடுக்கிறார். யோசேப்பின் மகனாகிய இயேசு என் அடிமையாகிய தோமாவை உமக்கு தருகிறேன் என்று சொல்லி அவரிடத்துல பணத்தை பெற்றுக்கொண்டு தோமா அங்கே நடந்து போய் கொண்டிருக்கும் பொழுது அங்கே செல்கிறாரு. அவர்தான் என் அடிமை, அவரை நீர் அழைத்து கொண்டு போம் என்று சொல்லுகிறார். தோமாவிடத்துல அந்த வணிகன் சென்று அவர்தான் உன் எஜமானா என்று கேட்கிறார். தோமா திரும்பி பார்த்து ஆம், அவர்தான் என் எஜமான் என்று சொல்லுகிறார். உன்னுடைய எஜமானிடத்திலே உன்னை நான் விலைக்கு வாங்கிவிட்டேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து எழுதி கொடுத்திருந்த அந்த ஒப்பந்தத்தை காட்டுகிறார். அதற்காக உன்னை விலைக்கிரயம் கொடுத்து நான் வாங்கிவிட்டேன் என்று. தோமா ஒன்றும் பேசவில்லை. அடுத்த நாள் அந்த வணிகனோடு செல்வதற்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டு புறப்பட ஆரம்பித்தார். அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், நீ எங்கெல்லாம் போகிறாயோ அங்கெல்லாம் என் கிருபை உன்னோடு கூட வரும் என்று சொன்னார். நீ பயப்படாமல் போ, என் கிருபை உன்னோடு கூட இருக்கும் என்று சொன்னார். அவருடைய ஆறுதலான கனிவான இரக்கமான பேச்சு தோமாவை அப்படியே அடிபணிய செய்தது. அந்த வணிகனோடு அவர் இந்தியாவிற்கு வந்தார். அந்த வணிகன் கொடுத்த பணத்தை தோமாவிடத்திலே கொடுத்து நீ செலவுக்கு வைத்துக்கொள் என்று சொல்லி இந்தியாவுக்கு தோமா வந்ததாக வரலாறு சொல்லுது. இந்தியாவின் மீது தேவன் எவ்வளவு இரக்கம் வைத்திருப்பார். ஆனால் அவருடைய சீடர்களில் ஒருவராகிய தோமாவை நமக்கு அனுப்பி கொடுத்திருக்கிறார். அவர் நம்மேல் வைத்த இரக்கம் பெரியது. தாவீது சொல்லுகிறார், அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது என்று சொல்லுகிறார். அவருடைய இரக்கம், அவர் நம்மேல் வைத்த இரக்கம். இங்கே வசனம் சொல்லுகிறது, உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி. நம் மீது தேவன் இரக்கம் வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, கிருபை வைத்திருக்கிறார். அவருடைய சீஷனாகிய தோமாவை நமக்காக கொடுத்து இந்த ரட்சிப்பின் சுவிசேஷத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை நினைத்து நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். என்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டினீர் அல்லவோ, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. என் அக்கிரமங்களை மன்னித்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். என் நோய்களை விலக்கினீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். என் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கிருபையினாலும் இரக்கங்களினாலும் என்னை முடிசூட்டினீரே, உமக்கு நன்றி அப்பா என்று சொல்லி நாம் ஆண்டவருக்கு இன்றைய நாட்களில் நன்றி செலுத்தும் தருணத்தில் இருக்கிறோம். பிரியமானவர்களே, அது மட்டுமல்ல, 5ஆம் வசனம் சொல்லுகிறது, நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நன்மையினால் நம்முடைய வாயை திருப்தியாக்குகிற தேவன். எத்தனை பஞ்சங்கள் வந்தாலும், எத்தனை விதமான சூழ்நிலைகள் வந்தாலும் கர்த்தர் நம்மை திருப்தியாக்குகிற தேவனாய் இருக்கிறார். அமெரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலனாயிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் அங்கேயும் இங்கேயும் அலைத்து திரிய வேண்டியதில்லை. என் ஜனங்கள் ஒருபோதும் அலைத்து திரிய வேண்டியதில்லை என்று கர்த்தர் நினைக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எந்தெந்த காரியங்களிலே கர்த்தர் திருப்தியாக்குகிறார்? சங்கீதம் 81ஆம் அதிகாரத்திலே சொல்லப்படுகிறது, உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பேன், கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன் என்று சொல்லுகிறார். நமக்கு உச்சிதமான கோதுமையை தருவேன் என்று சொல்லுகிறார். கன்மலையிலிருந்து தேன் கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உச்சிதமான கோதுமையினால் உன்னை போஷிப்பேன், கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வனாந்தரத்திலே மன்னாவை வர்ஷித்தாரே, அவர்களுக்கு குடிக்கிறதுக்கு அந்த வனாந்தரத்திலே கன்மலையை பிளந்து தண்ணீரை கொடுத்தார் அல்லவோ, இன்றைக்கும் அந்த தேவன் மாறாதவராய் இருக்கிறார். இன்றைக்கும் நம்முடைய தேவைகளை கர்த்தர் சந்திக்கிறவராய் இருக்கிறார். நம்மை திருப்தியாக்குகிற தேவனாய் இருக்கிறார். உணவில் மாத்திரமல்ல, 91வது சங்கீதம் கடைசி வசனத்திலே வாசிக்கிறோம், நீடித்த நாட்களால் உன்னை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். நீடித்த நாட்களால் திருப்தியாக்குகிற தேவன்.
நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குவேன் என்று சொல்லுகிறார். நீடித்த நாட்களால் உன்னை திருப்தியாக்குவேன் என்று சொல்லுகிறார். ஆக இவைகளையெல்லாம் நினைத்து நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கழுகுக்கு சமானமாக உன் வயது திரும்ப பால வயது போல் ஆகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வயதை திரும்ப பால வயதை போல கர்த்தர் மாற்றுகிறவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த உலகத்தில் எப்பேற்பட்ட வியாதிகள் வந்தாலும் சரி, என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சரி, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 10வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, என் மகனே கேள், என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள், அப்பொழுது உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் மகனே கேள், என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள். கர்த்தருடைய வார்த்தைகளை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டார்களோ, கர்த்தருடைய வார்த்தைகளை இருதயத்தில் பதித்து வைத்துக் கொண்டார்களோ, அப்பொழுது உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய ஆயுசின் வருஷங்கள் அதிகமாக வேண்டுமானால் கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிற இந்த வார்த்தை நித்தியமானது. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அப்பொழுது உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும் என்று சொல்லப்படுகிறது. என்னாலே உன் ஆயுசின் வருஷங்கள் அது விருத்தியாகும் என்று சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கழுகை போல நம்முடைய வயதை திரும்ப பால வயதை போல கர்த்தர் மாற்றுகிறவராய் இருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆகவே இவைகளை எல்லாம் நினைத்து, அவர் செய்த சகல உபகாரங்களையும் நினைத்து நாம் கர்த்தருக்கு நன்றியுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். எத்தனை பாடுகள் மத்தியில் நாம் கடந்து வந்திருக்கிறோம். ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து இன்றைக்கு மார்ச் 31ஆம் தேதி வரை பல பாடுகளின் ஊடாய் எத்தனையோ பிரயாணங்களை செய்திருக்கிறோம். எத்தனையோ பாடுகளின் ஊடாய் கடந்து வந்திருக்கிறோம். ஒவ்வொரு நிமிடமும் கர்த்தருடைய கிருபையும் இரக்கமும் நம்மை வழிநடத்தி வந்திருக்கிறது அல்லவோ. கிருபையினாலும் இரக்கங்களினாலும் அவர் முடிசூட்டி நம்மை பாதுகாத்து வழிநடத்தி வந்திருக்கிறார் அல்லவா. ஆகவே நாம் கர்த்தருக்கு நன்றியுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். ஆகவே தான் சொல்லுகிறார், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நீ மறந்து விடாதே. அவர் உனக்கு செய்த நன்மைகளை, அவர் உனக்கு செய்த உபகாரங்களை நீ மறந்து விடாதே என்று சொல்லுகிறார். நீ மறவாதே, மறவாதே என்று சொல்கிறார். இன்றைக்கு மனிதன் எத்தனை நன்மைகளை செய்தாலும் ஒரு நிமிஷத்துல மறந்து போகக்கூடியவனாய் இருக்கிறார். ஒரு வார்த்தை, ஒரு சின்ன உதவி செய்தாலும் கூட நம்ம என்ன சொல்லுகிறோம்? நன்றி, தேங்க்ஸ் என்று சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். ஆக ஒரு சிறிய உதவி செய்தவர்களுக்கு நன்றி என்று சொல்லுகிறோமே. நமக்கு ஜீவனை கொடுத்து, ஆயுசு நாட்களை கொடுத்து, நன்மையை கொடுத்து, இரக்கங்களை காட்டி, அன்பு காட்டி, அரவணைத்து, நம்முடைய ஆயுசு நாட்களை நீடித்திருக்க பண்ணி, நம்முடைய அக்கிரமங்களை மன்னித்து, நம் நோய்களை எல்லாம் குணமாக்கி, நம்முடைய தேவைகளை எல்லாம் சந்தித்தவருக்கு நாம் எவ்வளவாய் நன்றி செலுத்த வேண்டும் பிரியமானவர்களே. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். முழு உள்ளத்தோடு நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டு இருக்கிறோம். தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதை சொல்லிக் கொடுத்திருக்கிறார். உபாகமம் 4ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே இப்படியாக சொல்லுகிறது. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உபாகமம் 4ஆம் அதிகாரம் 10வது வசனம், உன் கண்கள் கண்ட காரியங்களை நீ மறவாதபடிக்கும், உன் ஜீவனுள்ள நாளெல்லாம் அவைகள் உன் இருதயத்தை விட்டு நீங்காதபடிக்கும் நீ எச்சரிக்கையாய் இருந்து உன் ஆத்துமாவை ஜாக்கிரதையாய் காத்துக்கொள். அவைகளை உன் பிள்ளைகளுக்கும் உன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் அறிவிக்க கடவாய் என்று சொல்லப்படுகிறது. உன் கண்கள் கண்ட காரியங்களை நீ மறவாதபடிக்கு, கர்த்தர் செய்த நன்மைகளை மறவாதபடிக்கு,
நீ எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, உன் பிள்ளைகளுக்கும் அதை அறிவிக்க கடவாய். உன் பிள்ளைகளுக்கும் உன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் அறிவிக்க கடவாய். கர்த்தர் செய்த நன்மைகளை நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும். கர்த்தர் செய்த நன்மைகளை பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும். அதை மறவாதே என்று சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உபாகமம் 6ஆம் அதிகாரம் 12வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நீ அடிமைப்பட்டிருந்த வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று சொல்லப்படுகிறது. அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. எகிப்து தேசத்திலிருந்து, உலகமாகிய எகிப்திலிருந்து நம்மை புறப்பட செய்திருக்கிறார். ஆக அதை மறந்து போகாதே. நீ அடிமைப்பட்டிருந்த எகிப்து தேசத்திலே உன்னை நான் விடுவித்து கொண்டு வந்ததை நீ மறந்து போகாதே என்று சொல்லி இருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆகவே தான் சொல்லுகிறார், எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ அதை மறந்து போகாதே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆக இந்த நாட்களிலே தாவீது சொல்லுகிறது போல, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை, உபகாரங்களை ஒருபோதும் நாம் மறந்து போகக்கூடாது. அவருக்கு நாம் நன்றி செலுத்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அப்போஸ்தலனாகிய தோமா கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். அவருடைய அன்பின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவர் இந்திய தேசத்திற்கு வந்து இங்கு ஊழியம் செய்தார். பாருங்கள், அவருடைய ஊழியத்தின் மூலம் அநேக மக்கள் ரட்சிக்கப்பட்டார்கள், மனம் திருப்பினார்கள். அநேக அரசர்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். லியனார்டோ டா வின்சி அவர் வரைந்த அந்த இறுதி ராபோஜனம் என்று சொல்லக்கூடியதான அந்த ஓவியத்திலே வலதுபுறம் யோவானும் இடதுபுறம் தோமாவும் அமர்ந்திருக்கிறதாக வரைந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் மீது எவ்வளவு அன்பு வைத்திருந்தால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவருக்கு அந்த இடத்தை கொடுத்திருக்கிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நாம் எந்த இடத்திலே வைத்திருக்கிறோம்? அவருக்கு நன்றி செலுத்துகிறோமா? அவரை துதிக்கிறோமா? அவரை பாடுகிறோமா? அவரை மகிமைப்படுத்துகிறோமா? இந்த மாதத்தின் கடைசி நாளாகிய இன்றைய நாட்களிலே நாம் கர்த்தருக்கு கோடி கோடியாய் நன்றி செலுத்துவோம். நமக்கு நல்ல உணவு கொடுத்து வைத்திருக்கிறார், உடை கொடுத்து வைத்திருக்கிறார், இருக்க வீடு கொடுத்து வைத்திருக்கிறார், நம்மை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார், நோய் இல்லாமல் காப்பாற்றி இருக்கிறார், நன்மையினால் நம்முடைய வாயை திருப்தியாக்கி இருக்கிறார். ஆகவே நாம் கர்த்தருக்கு கோடான கோடியாய் நன்றி பலிகளை ஏறெடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய வாழ்க்கையிலே தோமா கீழ்ப்படிந்து கர்த்தரின் பணியை செய்ய ஒப்பு கொடுத்து வந்தது போல, கர்த்தருக்காய் நம்மை நேசித்தவருக்கு, நமக்கு நன்மை செய்தவருக்கு நாம் என்ன காரியங்களை செய்திருக்கிறோம் என்று இன்றைக்கு நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய் என்று அவர் நம் அருகிலே வந்து நம்மை கேட்பாரானால் நாம் அவருக்கு என்ன சொல்லுவோம்? உமக்காக நான் என்ன செய்திருக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி நம்மை அவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும். உமக்காக நான் ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும். பக்தன் பாடுகிறார், கிறிஸ்துவுக்காக, இயேசுவுக்காக ஏதாவது ஒன்றை நான் செய்யணும் என்று பாடுகிறார். கிறிஸ்துவுக்காக ஏதாவது ஒன்றை நாம் செய்ய வேண்டும். அவருக்கு நன்றியுள்ளவர்களாய் வாழ வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தேவன் நமக்கு தருவார் என்று சொல்லி இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறேன். நாம் ஜெபிப்போம். அன்பும் பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த ஆண்டவரே, இந்த வேளையிலே எங்களை தாழ்த்தி உங்கள் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் எங்களோடு பேசின நல் வசனங்களுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய முழு இதயத்தோடு முழு ஆத்மாவோடும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் அக்கிரமங்களை மன்னித்து எங்களுடைய நோயை குணமாக்கி எங்களுடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு நன்மையினாலும் கிருபையினாலும் எங்களை முடிசூட்டினீங்களே.
நன்மையினால் என்னுடைய வாயை திருப்தியாக்கினீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கழுகுக்கு சமானமாய் எங்களுடைய வயதை திரும்ப வாழ வயது போல மாற்றினீரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் எங்களை தொடர்ந்து வரட்டும். ஆசீர்வதியும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன், ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.